ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கந்தரப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இது கருப்பட்டியில் தான் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பண்ணுறதுக்கு 1 கப் பச்சரிசி, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா தண்ணியில் அந்த ஒயிட் கலர் போகிற வரைக்கும் அலசி எடுத்து 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் வேணும்னா வெல்லம் பண்ணிக்கலாம். இது வந்து 1/3 கப் கருப்பட்டியை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஓவர் ஸ்வீட் இல்லாமல் கரெக்டான இனிப்போடு இருக்கும். 1/3 கப் வந்து இதுக்கு போதுமான அளவு. நம்மளோட அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இது பண்ணுவோம். இப்போ இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும், தண்ணி எடுக்கக்கூடாது. அப்புறம் 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம பொடிச்சு வச்ச கருப்பட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப சுத்தமானது. இதில் கல் மண் இருக்காது. அதனால் டைரெக்டாக போட்டுக்கிறேன். நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது கல்லெலாம் இருக்காது, மண்ணெலாம் இருக்காது அப்படின்னா வந்துட்டு டைரெக்டாக நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து இதில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நம்ம வெல்லம் போடுறதுனால தண்ணி ஊற்ற வேணாம், அதுவாகவே இலகி இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை இதில் மாற்றி வச்சாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொன்று, உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலான வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து மீடியமாக தான் யூஸ் பண்ணுவேன், திகட்டுற மாதிரி இருக்காது. அதனால வந்து நான் 1/3 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற அளவு பொறுத்து கூட்ட குறைக்க பண்ணிக்கிங்க. பட் 1/3 கப் அப்படின்றது வந்து கரெக்டான அளவு, திகட்டாது, நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் ஆகிடுச்சு. நம்ம அப்பம் சுட ஆரம்பிக்கலாம். எப்பவும் போல் ஒரு பேன் எடுத்து அதில் எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் ஒரு குழிக்கரண்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரவுண்டு வர மாதிரி நம்மளோட அப்ப மாவு எல்லாத்தையும் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டி யூஸ் பண்ணி பண்ணுறனால ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இல்லைன்னா வந்து மேலே இருக்கிறது ரொம்ப கருகிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பண்ணினீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த ஒரு மாதிரி சவசவன்னு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு 2 சைடு திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளோட கந்தரப்பம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. அதுதான் நம்மளோட கந்தரப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ.